நார்மலாக நம்ம மொபைலில் இருந்து ஒருத்தர் கால் பண்ணும்போது ஃபோனை இப்படி கொண்டு போன உடனே ஸ்க்ரீன் ஆஃப் ஆகும், அகைன் இப்படி எடுத்த உடனே ஸ்க்ரீன் ஆன் ஆகும். ஆனால் சில மொபைலில் கால் பண்ண உடனே ஸ்க்ரீன் ஆஃப் ஆகும், அகைன் ஆப்போசிட்டில் பேசிகிட்டு இருக்க கட் பண்ண உடனே தான் ஸ்க்ரீன் ஆன் ஆகும். அது வரைக்கும் ஸ்க்ரீன் ஆஃப்லேயே தான் இருக்கும். இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா தெரியும், கால் பண்ண உடனே ஸ்க்ரீன் ஆஃப் ஆயிடுச்சு. ஆனால் மொபைல் லைன் போய்கிட்டு தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மொபைல் கால் வந்துச்சு, அதை அட்டன் பண்ண உடனே ஸ்க்ரீன் ஆஃப் ஆயிடுச்சு. அடுத்து வேக்கே ஆகலை. ஹலோ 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 நம்மளோட எல்லா மொபைலையும் ப்ளே ஸ்டோர் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்காங்க. அதில் டயலர்னு சர்ச் பண்ணுங்கள். DIALER சர்ச் பண்ணிங்கன்னா ரைட் டயலர்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அந்த அப்ளிகேஷனை பார்த்து இன்ஸ்டால் பண்ணிக்காங்க. அப்ளிகேஷன் இன்ஸ்டால் ஆகிடுச்சு, அதை ஓப்பன் பண்ணிக்காங்க. ரைட் சைடில் 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே டிசபிள் ப்ராக்ஸி சென்சார் டியூரிங் கால்ஸ்ன்னு இருக்கும், அதை எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்ம மொபைலில் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு ஆப்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அதில் பெர்மிஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு ஆட்டோ ஸ்டார்ட்னு இருக்கும், அதில் நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருக்க டயலர் அப்ளிகேஷனை எனேபிள் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதர் பெர்மிஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருக்க டயலரை கிளிக் பண்ணிவிட்டு எல்லாத்துக்குமே ஆல்வேஸ் அலோ இருக்க பெர்மிஷனுக்கு ஃபுல்லாகவே ஆல்வேஸ் அலோ கொடுத்துருங்க. இப்போ நம்ம அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி எல்லா பெர்மிஷன் எனேபிள் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதே நம்பருக்கு கால் பண்ணி நம்ம செக் பண்ணிடலாம். ஹலோ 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 பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஃபோன் பேசும்போது ஸ்க்ரீன் ஆஃப் ஆகலை. இப்போ ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு.